வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நார்மல் ப்ரீதிங் சவுண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நார்மல் ப்ரீதிங் சவுண்ட்ஸை பொதுவாக நாங்கள் ட்ரக்கியல் சவுண்ட், ப்ராங்கைல் சவுண்ட் அண்ட் ப்ராங்கோவெஸ்கியூலர் சவுண்ட்ஸ் என்று 4 டைப்பாக நாங்கள் பார்க்கலாம். இந்த நார்மல் ப்ரீதிங் சவுண்ட்ஸை பற்றி நாங்கள் பார்க்குற நேரம் குறித்த அந்த ஸ்ட்ரக்சரினூடாக வந்து போகும் பொழுது உருவாக்கப்படுற அந்த சவுண்ட்ஸுன்ற அடிப்படையில் இப்படி நாங்கள் வகைப்படுத்துகிறோம். பொதுவாக இந்த ஒவ்வொரு சவுண்ட்ஸுக்கும் இடையில் நாங்கள் ஒவ்வொரு சவுண்ட்ஸை எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாமெண்டா குறித்த அந்த சவுண்டு டியூரேஷனில் வந்து பொதுவாக அந்த சவுண்ட் எவ்வளவு நேரத்துக்கு இருக்குது. இரண்டாவதா இன்டென்சிட்டி என்று சொல்கிறது குறித்த அந்த சவுண்ட லவுட்னஸ் எப்படி இருக்க போகுது. அதே நேரம் இந்த ப்ரீதிங் சவுண்டுண்ட பிச்சை வச்சுக்கொண்டும் ஹை பிச்சா லோ பிச்சா என்று சொல்லி நாங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். அதே நேரம் எந்த டைமிங்கில் இந்த நார்மல் ப்ரீதிங் சவுண்ட் வருது, எக்ஸ்பிரேஷன் டைமா இல்லாட்டி இன்ஸ்பிரேஷன் டைமா இல்லாட்டி வந்து இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் நடக்கும் பொழுது வர அந்த இடைவேளையில் கேட்குதா என்று சொல்லி குறித்த இந்த 4 தன்மைகளோட அடிப்படையில் நார்மல் ப்ரீதிங் சவுண்ட்ஸை நாங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு நார்மல் ப்ரீதிங் சவுண்டோட டியூரேஷன், இன்டென்சிட்டி, பிச், டைமிங் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் ப்ரோங்கியல் ப்ரீதிங் சவுண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சவுண்ட் பொதுவாக ஒரு ஹெலோவான அதே நேரம் டிபியூலர் சவுண்டாக வந்து இருக்க போகுது. இது நார்மலாக ஹை பிச்சான சவுண்டாக இருக்கும். வெஸ்கியூலர் சவுண்டை விட லவுடராக இருக்க போகுது. இன்ஸ்பிரேஷன் அண்ட் எக்ஸ்பிரேஷன் டைமில் வந்து பார்க்குற நேரம் சேமான டியூரேஷன் இருக்கலாம், இல்லாட்டி சிறிதளவில் வந்து மாறுபடலாம். பொதுவாக வந்து நார்மல் ப்ரீதிங் சவுண்டை நாங்கள் ட்ரெக்கியா கிட்ட வந்து ஒஸ்கல்டேட் பண்ணும்போது கேட்கும். அதே நேரம் லங்ஸிண்ட பெரிபரல் ரீஜனில் நாங்கள் வந்து இந்த சவுண்டை கேட்கும் பொழுது சில அப்நார்மலிட்டிஸ் கண்டிஷனில் பொதுவாக நியூமோனியா, ப்ளூரல் எஃப்யூஷன் இந்த மாதிரியான கண்டிஷனில் வந்து இந்த சவுண்ட் வந்து அப்நார்மலாக கேட்கும். பொதுவாக வந்து பார்க்குற நேரம் இது வந்து டியூபுலர் சவுண்டாக இருக்க போது, அதே நேரம் ஹை பிச்சாக இருக்கும். அதே நேரம் இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் டைமில் நடக்கக்கூடிய அந்த சவுண்ட் மாற்றம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக வந்து ப்ரோங்கோவெஸ்கியூலர் ப்ரீதிங் சவுண்ட். பொதுவாக இந்த ப்ரோங்கோவெஸ்கியூலர் ப்ரீதிங் சவுண்டை பற்றி நாங்கள் பார்க்குற நேரம் இது வந்து ஒரு மிட் ரேஞ்சில் இருக்க போது, அதனுடைய பிச் வந்து மிட் ரேஞ்சில் இருக்கும். அதே நேரம் இன்டென்சிட்டியும் வந்து மிட் ரேஞ்சில் இருக்கும், அதாவது லவுட்னஸ் வந்து மிட் ரேஞ்சில் இருக்க போது. நார்மலாக வந்து வெஸ்கியூலர் என்ற ப்ரோங்கியல் ப்ரீதிங் சவுண்டுக்கு மாதிரி ஒப்பிட்டளவில் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்க போகுது. அதே நேரம் வந்து இந்த நார்மலாக வெஸ்கியூலர் ப்ரோங்கைல் ப்ரீதிங் சவுண்டில் நாங்கள் பார்க்குற நேரம் இன்ஸ்பிரேட்டரி டைமும் அதே நேரம் எக்ஸ்பிரேட்டரி டைமும் வந்து ஈக்குவலாக இருக்கும். அந்த டைம் டியூரேஷன் வந்து 1:1 என்ற அளவில் வந்து ஈக்குவலாக இருக்க போகுது. நார்மலாக வந்து இதை சவுண்ட் பொதுவாக வந்து இன்டர்மீடியேட் சவுண்டாக இருக்கலாம், இல்லாட்டி மிக்சர் ஆஃப் த சவுண்ட், அதாவது வந்து ப்ரோங்கியல் சவுண்டுண்டையும் வெஸ்கியூலர் சவுண்டுண்டையும் ஒரு மிக்ஸ் பண்ண மாதிரியான சவுண்ட் வந்து இதில் கேட்க போகுது. அதாவது ப்ரோங்கியல் சவுண்டுன்னு சொல்கிறது ஹை பிச்சாக இருக்கும், வெஸ்கியூலர் சவுண்டுன்னு சொல்கிறது வந்து லோ பிச்சாக இருக்கும். இது ரெண்டும் கலந்த ஒரு சவுண்ட் வந்து இந்த ப்ரோங்கோவெஸ்கியூலர் சவுண்டில் வந்து கேட்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இதை வந்து ஒஸ்கல்டேட் பண்ணப்படக்கூடிய ஏரியாவை வந்து இந்த படத்தில் வந்து காட்டுறாங்க. அதே நேரம் வந்து பொதுவாக இந்த ப்ரோங்கோவெஸ்கியூலர் ப்ரீத் வந்து எந்தெந்த இடத்துல வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் காட்டியிருக்காங்க. பொதுவாக இந்த சவுண்ட் வந்து அப்பர் தேர்ட் ஆஃப் த செஸ்ட்டில் வந்து எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வெஸ்கியூலர் ப்ரீதிங் சவுண்ட். பொதுவாக இந்த வெஸ்கியூலர் ப்ரீதிங் சவுண்டை பற்றி பார்க்குற நேரம் இது வந்து ஒரு நார்மலான ப்ரீதிங் சவுண்டில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வெஸ்கியூலர் ப்ரீதிங் சவுண்டை பொறுத்தளவில் பொதுவாக இதை வந்து மோஸ்ட் காமன்லி ஒஸ்கல்டேட்டட் ப்ரீத் சவுண்ட், பொதுவாக வந்து ஒஸ்கல்டேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரீதிங் சவுண்டாக இந்த
வெஸ்டிகுலர் ப்ரீதிங் சவுண்ட் இருக்க போது. இதை பற்றி பார்க்குற நேரம் ஒரு சாஃப்டான அதே நேரம் லோ பிச்சான சவுண்டில் வந்து இந்த வெஸ்டிகுலர் ப்ரீதிங் சவுண்ட் கேட்க போகுது. அதே நேரம் இப்போ எக்ஸ்பிரேஷன் டைமில் பார்க்குற நேரம் இன்ஸ்பிரேஷன் டைமில் இருந்ததை விட ரொம்ப சாஃப்டாக வந்து இந்த சவுண்ட் வந்து கேட்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் இந்த வெஸ்டிகுலர் ப்ரீதிங் சவுண்டில் பார்க்குற நேரம் இன்ஸ்பிரேட்டரி டைம் வந்து எக்ஸ்பிரேட்டரி டைமை விட அதிகமாக இருக்க போகுது. அப்போ நார்மலாக இதுக்கான ரேஷியோவை வந்து 3:1 அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பொதுவாக வந்து இந்த வெஸ்டிகுலர் ப்ரீதிங் சவுண்டை நாங்கள் வந்து எல்லா ஏரியாலையும் லங்ஸில் வந்து எங்களால் ஹியர் பண்ண முடியும். அதே நேரம் ப்ரொமினெண்ட்டாக சில இடங்களில் நாங்கள் வந்து அந்த சவுண்டை கேட்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக வந்து பேஸ் ஆஃப் த லங், அதே நேரம் பெரிபரல் ஏரியா ஆஃப் த லங்ஸில் வந்து இந்த வெஸ்டிகுலர் ப்ரீதிங் சவுண்டை எங்களுக்கு ப்ரொமினெண்ட்டாக கேட்கக்கூடியதாக இருக்க போகுது.